இருமல், சளிக்கு கஷாயம் குடிக்க பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத்திரத்தில் 3/4 அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 1 ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், அதே சமயம் சுவாச பிரச்சனையையும் குணப்படுத்தும். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு பட்டையும் 5 கிராம்பும் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கபசுர குடிநீர் பொடி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கடைசியாக 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை விட்டு இறக்கி ஆவி பிடிச்சி பாருங்கள், நல்ல ரிசல்ட் தெரியும்.